வணக்கம், வெல்கம் டு பிரபு. இன்னைக்கு வீடியோவில் சுவிட்சர்லாந்தில் டெவோஸ் நகரத்தில் வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் நடந்துட்டுருக்கு. அங்கே அமெரிக்கன் எக்கனாமிஸ்ட் கென்னத் ரோகோஃப் இந்தியாவை பற்றி என்ன சொல்லியிருக்காரு அண்டு என்னென்ன பெனிஃபிட் அட்வான்டேஜஸ் இந்தியாவுக்கு இருக்குது அப்படின்றத பற்றி அவர் பேசியிருக்காருன்றது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அவர் மேஜராக ஹைலைட் பண்ணுற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரிய டொமஸ்டிக் மார்க்கெட். இந்தியா வந்து பெரிய அளவில் ஏற்றுமதி செஞ்சு தான் நம்ம வந்து குரோத் ஆகணும் அப்படின்னு கிடையாது. இப்போ சைனா எடுத்திங்கன்னா அவங்களோட பெரும்பாலான பொருளாதாரம் ஏற்றுமதி சார்ந்த பொருளாதாரம். ஆனால் இந்தியாவில் பெரிய அளவில் டொமஸ்டிக் மார்க்கெட் இருக்குது. அது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ். நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணாதான் நம்மளால் வந்து குரோ ஆக முடியும்னு இல்லை. அதே நேரத்தில் இப்போ வேர்ல்டோட பெரிய டெவலப் கண்ட்ரிஸ், எஸ்பெஷலி யூரோப்பியன் கண்ட்ரிஸ்க்கு எல்லாத்துக்கும் இருக்க ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்து ஆயில், பெட்ரோலியம் கிரைசிஸ் அண்ட் அதே நேரத்தில் நேச்சுரல் கேஸ். ரஷ்யாவிலேருந்து யூரோப்புக்கு போகக்கூடிய பெட்ரோலியம் ரஷ்யா உக்ரைன் வார்னால ஒரு பெரிய தடைப்பட்டிருக்கு. ஆனால் இது வந்து இந்தியாவுக்கு ஒரு பாசிட்டிவ் இம்பேக்ட் கொடுத்துருக்கு. ஏன்னா இந்தியாவுக்கு ரஷ்யாவிலேருந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸில் பெட்ரோலியம் கிடைக்குது. இது ரெண்டுமே இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய பெனிஃபிட். அதே நேரத்தில் இதுக்கப்புறம் ரிசெஷன் இருக்குது, யூஎஸில் ரிசெஷன் இருக்குங்க, நிறைய ஜாப் லாஸ் ஆகுது, லே ஆஃப் ஆகுது அப்படின்றத பற்றி கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ரிசெஷன் வந்து இந்தியாவுக்கு பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. ஏன்னா அவங்களோட பொருளாதாரம் ரொம்ப ஸ்டேபிளாக இருக்குது. அவங்களோட மார்க்கெட் உள்நாட்டை சார்ந்து பெரிய அளவில் இருக்கிறதுனால இதனால் பெரிய இம்பேக்ட் இருக்க போகிறது கிடையாது ஓவராலாக அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே நேரத்தில் சைனாவுக்கு இதுக்கப்புறம் இருக்கக்கூடிய குரோத் ரொம்ப கம்மியான வேகத்தில் தான் அவங்க வளர போகிறாங்க. ஏன்னா அங்கே நிறைய ரீசன்ஸ் இருக்குது. அவங்க உள்நாட்டிலேயே பல பிரச்சனைகள் இருக்குது. மற்ற நாடுகளோட ஒரு பகை உணர்வு, இல்லை அங்கே இருக்கக்கூடிய எக்கனாமி வந்து ஒரு சேச்சுரேட் ஆயிருச்சு. அங்கே இருக்கக்கூடிய ஆவரேஜ் ஏஜ் பார்த்தீங்கன்னா நியர்லி 40. இந்தியாவில் சராசரி ஏஜ் வந்து பார்த்தீங்கன்னா 28. ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒர்க்கிங் பாப்புலேஷனோட கவுண்ட்ஸ் குறைய ஆரம்பிச்சிருக்கு. அண்ட் வந்து ஹவுசிங் கிரைசஸ் இருக்குது, கோவிட் கிரைசிஸ் இருக்குது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் இருக்கிறதுனால சைனா போக இன்னொரு கண்ட்ரியை உலக நாடுகள் இப்போ தேடிட்டு இருக்கு. அதில் இந்தியா தான் வந்து சைனாவுக்கு ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட்டிவாக இருக்க போகுது. ஈவன் நம்ம ரீசெண்டாக கேள்விப்பட்டிருப்போம், இந்தியாவில் ஆப்பிள் மொபைல்ஸ் வந்து மேனுஃபேக்சரிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க வெரி சூன். ஸோ இது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரிய பூஸ்ட். ஸோ சைனாவுக்கு போக இன்னொரு கண்ட்ரி இந்தியாவாக நம்ம உலக நாடுகள் பார்க்குது. இதே மாதிரி மற்ற நாடுகளும் இந்தியாவில் இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு, இங்கே இருக்கக்கூடிய ஒரு ஸ்டெபிலிட்டி அண்ட் எக்கனாமிக்கலாக நமக்கு கம்மியான ப்ரைஸில் மேனுஃபேக்சர் பண்ணுறது, நல்ல டேலண்டான ஒர்க் ஃபோர்ஸ் கிடைக்கிறது, அண்ட் இங்கே வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரும் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டுருக்கு. இதெல்லாம் கன்சிடர் பண்ணுறப்போ இங்கே வந்து இந்தியாவில் பெரிய அளவில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்தியா வந்து ஒரு பிரைட் ஸ்பாட்டாக நம்ம பார்க்குறோம். சைனா அவ்வளோ அட்ராக்டிவாக இல்லை அப்படின்றத அவர் சொல்லியிருக்காரு. ஓகே, இவர் சொல்லியிருக்காரு இந்தியாவோட எக்கனாமி நல்லா இருக்க போகுது அப்படின்ட்டு. நமக்கு என்ன சார் வந்துச்சு? நமக்கு என்ன இதில் பெரிய அளவில் லாபம் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளோட எக்கனாமி நல்லா பண்ணுறப்போ இங்கே இருக்கக்கூடிய மக்கள் அதிகமாக ஏர்ன் பண்ண போகிறாங்க. இங்கே இருக்கிற கம்பெனிஸ்க்கும் நிறைய வாய்ப்புகள் கிடைக்க போகுது. கவர்மெண்ட்ஸ்க்கு நிறைய வருமானம், கம்பெனிஸ்க்கு நிறைய வருமானம் வரப்போகுது, நிறைய வேலை வாய்ப்புகள் உருவாக போகுது, மக்கள் அதிகமாக சம்பாதிக்க போகிறாங்க, அதிகமாக செலவு பண்ண போகிறாங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறப்போ இங்கே இருக்க மக்களோட சராசரி வருமானம் கூடும். இங்கே இருக்கிற கம்பெனிஸ்லேயும் நிறைய லாபம் பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆன கம்பெனிஸ், பெரும்பாலான பெரிய கம்பெனிஸ் எல்லாமே. ஸோ அப்போ என்ன ஆகும்னா, கம்பெனிஸ் நிறைய லாபம் பார்க்குறப்போ அந்த ஸ்டாக்ஸோட ப்ரைஸ் மேலே ஏறும். ஸோ அப்போ தான் ஸ்டாக் மார்க்கெட் ஓவராலாக மேலே ஏறுது. இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட் மேலே ஏறுறப்போ ஸ்டாக் மார்க்கெட்டில் டைரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணவங்களும் சரி, இல்லை மியூச்சுவல் ஃபண்ட் வழியாக இன்வெஸ்ட் பண்ணவங்களும் சரி, பெரிய அளவில் லாபம் பார்க்க போகிறாங்க. ஸோ நீங்கள் நம்ம நாடு வளர்ச்சி அடைகிறப்போ நீங்கள் பொருளாதார ரீதியாக வளரணும்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில், ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நம்ம நாடு வளர்ச்சி அடைய போது நீங்களும் பொருளாதார ரீதியாக ரொம்ப பெரிய வளர்ச்சி அடைய முடியும் ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா. பட் அகைன் நீங்கள் ஃபிக்ஸட் டெபாசிட் இல்லை பேங்க்ஸில் கொடுக்கக்கூடிய ஃபிக்ஸட் ரிட்டர்ன் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 5 years 10 years டவுன் த லைன் இன்ட்ரெஸ்ட் ரேட் இன்னும் கம்மியாக தான் இருக்க போது. பெரிய அளவில் உங்களால் பொருளாதார வளர்ச்சியை ரீச் பண்ண முடியாது. அதனால இப்போ இன்னொரு 10 வருடம் 20 வருடங்களில் நீங்கள் பெரிய அளவில் பணம் சேர்க்கணும்னா இந்தியா தான் ரைட்டான ஆப்ஷன்னு உலக நாடுகள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இந்தியாவில் இதில் இன்வெஸ்ட் பண்ணால் நல்ல லாபம் வரும்ன்றது தான்.
ஸோ உங்களுக்கு உங்களோட ஃபினான்ஷியல் தேவைக்கு உங்களோட வருமானத்தில் எங்கே இன்வெஸ்ட் பண்ணலாம், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணால் உங்களோட தேவையை பூர்த்தி செஞ்சுக்க முடியும், உங்களோட ஃபினான்ஷியல் கோல்ஸ் என்ன அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் ஒன் ஆன் ஒன் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணி உங்களை கைட் பண்ணுறதுக்கு நான் ரெடியாக இருக்கேன். விஷ்ணு பிரபு, வெல்த் பிரபு ஃபினான்ஷியல் சர்வீசஸ். உங்களோட கம்ப்ளீட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னி ட்ராவல் பண்ணவும் நான் ரெடியாக இருக்கேன். என்னோட காண்டாக்ட் நம்பர் கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. ரீச் பண்ணுங்கள், டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்ம இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம். தேங்க்யூ.